நண்பர்களே ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம சகல வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி சுக்குன்னு சொல்லலாம், இஞ்சின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து ஃபேஸ் க்ரீமு, மஞ்சள் க்ரீமு. அதுக்கப்புறம் வந்து நெகப்பாலிஷ், ஃப்ரிட்ஜில் கெடாமல் இருக்கிறதுக்காக நெகப்பாலிஷ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட், குழந்தைங்கிட்ட இருந்து பிடிங்கி வச்ச சாக்லேட். அப்புறம் பாருங்க, இதெல்லாம் ஒரு பொடி, பொடி எல்லாம் நெகப்பாலிஷ் தான் வச்சுருக்காங்க. நெகப்பாலிஷ் கெட்டு போகாமல் இருக்குங்க. பாருங்கப்பா, நெகப்பாலிஷ் எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரில. குழம்பு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு முக்கியமாக நம்ம ஃப்ரீசரை பார்க்கணும். ஃப்ரீசரில் பாருங்கள்